எனக்கும் கிரிக்கெட்டுக்குன்னா நான் சாந்தம் ஸ்கூலில் படித்தேன். ஸோ அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர், ஐ மீன் 90% வந்து அவங்க சாந்தம் ஸ்கூலில் வந்து கிரிக்கெட் தான். பட் நான் மட்டும் ஃபுட்பாலில் இருந்தேன். பட் ஆடுவேன் நாங்கள் எல்லாரும். ஐ மீன் இப்போ நிறைய, ஐ மீன் அங்கே வந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ், ஐ மீன் சம் ஆஃப் தம் இந்த இந்தியன் கிரிக்கெட் அவங்க கூட. அப்புறம் எல்லாருமே கிரிக்கெட்டுக்கு சம்பந்தம் இருக்கணும், அவ்வளோதான். ஏதோ ஆடுவேன். Okay, and Tutti Patriots, உங்களோட wishes, what would you like? Yeah, my best wishes to Tutti Patriots, நம்ம பையலுங்க. And to sir and everyone, best wishes to them. Thank you, Master. இப்போ நீங்க தான் வந்து Master, before you leave, இந்த anthem பத்தி ஒரு சில வார்த்தைகள், எந்த பிளேயர் வந்து சூப்பரா வந்து ஆக்சுவலா நேரத்தே நான் பார்த்தேன், விஜய் இது காமிச்சாரு. பயங்கரமா இருந்தது, பயங்கர மாசா சூப்பரா இருந்துச்சு. நான் 2-3 வாட்டி பார்த்தேன், இன்னொரு வாட்டி போடுங்க அப்படின்ட்டு. அவ்வளவு நல்லா இருந்தது. எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்ல அந்த வேஸ்டிங் சொல்லுன்னா இது சூப்பர் ஹிட்டுங்க அப்படின்ட்டேன். அவ்வளவு நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் and it's a lovely logo and we're really looking forward to this tournament. It's a good start to the tournament in terms of team building. நாங்கெல்லாம் first time சேர்ந்து வந்திருக்கோம். The amount of the press attention கிடைக்கிறதுலாம் for a lot of the guys it's very new. இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து லீக் பிளேயர்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷன் அந்த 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 இன்னும் அந்த சைட் ஆஃப் ஃபர்ஸ்ட் டிவிஷன் கிரிக்கெட்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ ஃபார் தெம் டு கம் ஹியர், இவ்வளோ ஒரு மீடியா கூட்டம், இவ்வளோ ஒரு கிளாமர், ஃபார் a lot of the guys it's the first time. So I'm sure they're excited. It's good to be in the limelight. It's a start for them. It's a great start for the tournament as well. I'm seeing every day there's one team doing something and we have come out and done it in a very grand way. I'm really excited for the tournament, for the boys. Thanks everyone, especially the media, for turning out in big numbers. ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தமிழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. நிறைய யங்ஸ்டர்ஸ் இதுல இருந்து பயன்படுவாங்க. ஐ மீன் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடுறதுக்கு நிறைய வாட்டி நான் டிஸ்ட்ரிக்ட் சைடில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து நீங்கள்லாம் ஏன் இந்த பக்கம் வரமாட்டேங்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் வில் கோ அண்ட் ரீச் டுவர்ட்ஸ் த ரூரல் ஏரியாஸ் அண்ட் இன்டீரியர் ஆஃப் அவர் ஸ்டேட். ஸோ இது ஒரு பிக் ஐ ஓப்பனர் டு எவ்ரிதிங். எல்லா ஸ்போர்ட்டுக்கும் ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். ஒரு ஸ்டேட் லெவலில் இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு டோர்னமெண்ட் இன்டர்நேஷ்னல் ரீச்சோட நடக்குதுன்னா டெஃபினட்டாக இது பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். தேங்க்யூ வெரி மச். வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். தேங்க்யூ ஸோ மச். ஸோ ஆக்டர் நெருப்புடா என்னோட வாய்ஸில் ஒரு சாங் வந்திருக்கு, அதுவும் இவ்வளோ பெருசாக வந்திருக்கு, இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது வெரி ஹாப்பி. அண்ட் எனக்கு பிடிச்ச பவுலர் பாலாஜி இருக்கார். நான் வந்து ரொம்ப பெரிய ஃபேன் அவருக்கு. ஏன்னா நானும் பவுலர் தான், ஒரு மீடியம் பேஸ் பவுலர். ஸோ இவர் விளையாண்டுட்டு இருக்கும்போது, இன்டர்நேஷ்னல் ஆடிட்டு இருக்கும்போதெல்லாம் ஐ யூஸ் டு ஃபாலோ ஹிம் அ லாட். அண்ட் ட்வின் ஃபயர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் விளம்பரம்லாம் வரும், ஆட்லாம் வரும். இவரும் பத்தான், இர்ஃபான் பத்தான், 2 பேரோட ஓப்பனிங் பேர் மை மோஸ்ட் ஃபேவரட் பேர். ஸோ தேங்க்யூ ஸோ மச். அண்ட் தினேஷ் கார்த்திக் அண்ட் உங்கள் எல்லாரையும் உங்கள் நேரில் மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாள் டிவியில் நீங்கள் கிரிக்கெட் ஆடுறதை பார்த்துருக்கேன், நேரில் வந்து பார்க்க போகிறேன். தேங்க்யூ ஸோ மச். Being so cooperative, especially Dinesh sir, Balaji sir, everyone, all the players from morning இருந்து எங்களுக்கு very used to it. From morning இருந்து சன்லைட்ல இருந்து உங்களுக்கும் அது கண்டிப்பாக யூஸாக இருக்கும். பட் இது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருந்தது. டு see all dancing. அதில் பாலாஜி சார் தான் பயங்கர ஸ்பிரிட்டாக இன்னொன்று பண்ணலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணார். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் I can see the old spirit. I think let the spirit continues in the matches and I'm sure good luck for you all. I think should talk about Murli sir and Kumaran sir and Prakash sir. I think ஒரு உங்களுக்கு என்ன பேஷன் இருந்தோ அந்த பேஷன் வந்து நைட் 12 o'clock 1 o'clockலாம் கூட சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் கூட ரொம்ப சரியாக வரணும் அப்படின்னு ஒரு முரளி சாரும் சரி, டாக்டர் நேற்று ஆப்ரேஷன்லேருந்து பாதியில் வந்துட்டு and everybody was so passionate about this whole Tutti Patriots team and the TNPL league, everything. I wish them all good luck. Sure, it's going to be a game changer for Tamil Nadu cricket because a lot of players are going to get exposure. Wish you all good luck, especially youngsters like Washington Sundar and a lot of Maruti and a lot of people. Nice meeting you all, and it's a great opportunity to meet you all through this. Especially, I'm a big fan of all these international players. Thank you so much, and thanks to all the media for coming and gracing us. Once again, good luck for the entire team. Thank you.